ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குகன் இல்லம். இன்றைக்கி நம்ம குகன் இல்லத்தில் சளி, இருமல், உடம்பு வலி, தலைவலியை போக்கக்கூடிய, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு கஷாயம் தாங்க செய்ய போகிறோம். இந்த கஷாயத்தை குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே குடிக்கலாம். இப்போ இருக்கிற கொரோனா பீரியடில் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஹோம் ரெமெடி அவசியம். நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கிற இந்த கஷாயத்தை நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 3 கப் தண்ணி சேர்த்து சூடு பண்ணிக்கலாம். அதில் 1/2 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகத்தை 1-2 இடித்து சேர்த்துக்கலாம். 2 பல் பூண்டு, 1 துண்டு இஞ்சியும் இடித்து சேர்த்துக்கலாம். ஒரு 2 துண்டு பட்டை, 3 கிராம்பு, 1 டேபிள் ஸ்பூன் ஓமம், 1 டேபிள் ஸ்பூன் கரிஞ்சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் ஒரு 2 ஏலக்காய், 1 டீஸ்பூன் மல்லி விதை, 1 துண்டு சுக்கு. இந்த 3ஐயும் மிக்சியில் அடித்து தூளாக்கி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் தூதுவளை பொடியும் சேர்த்துக்கலாம். அப்புறம் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக தூதுவளை இலை, துளசி இலை, கற்பூரவல்லி இலை, வெற்றி இலை, அதிமதுரம் இதெல்லாம் கிடைச்சா அதுவும் சேர்த்துக்கலாம். இதோட திப்பிலி, சித்திரத்தையும் சேர்த்துக்கலாம். இனிப்புக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம். ஒரு அரை எலுமிச்சம்பழத்தோட ஜூஸையும் அதோட தோலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். அவ்வளவுதான். இப்போ இதை வடிகட்டி எடுத்தா நமக்கு ஹெல்த்தியான கஷாயம் ரெடி. நம்ம அஞ்சரை பெட்டியில் இருக்கிறது வெறும் மணத்துக்கும் ருசிக்கும் போடுற பொருட்கள் மட்டும் இல்லைங்க, எல்லாமே மருந்து. உணவே மருந்துன்னு சொல்லி கொடுத்த நம்ம முன்னோர்களை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய இந்த கஷாயத்தை நீங்களும் அடிக்கடி செஞ்சு குடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா குகன் இல்லத்திற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறை குறைக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.